Hello guys, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Tech Tamil Not 7. இன்னைக்கு நம்ம வீடியோல விவோவோட புது விவோ y21 புதுசா இது வந்து புதுசு கிடையாது. நானும் விவோ மாதிரி உங்களை ஏமாத்த விரும்பல. இது ஏற்கனவே லான்ச் ஆன ஃபோன் மாதிரி தான் இருக்குது. பேர் மட்டும் தான் மாறி இருக்குது. அது என்ன ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது இந்த ஃபோன்ல, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். கூடவே இந்த ஃபோனை வாங்கலாமா வேணாமா எல்லாத்தையுமே வந்து சொல்றேன். கொஞ்சம் வித்தியாசமா எடுக்கலாம் ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. இதுதான் y21A வர பாக்ஸ். உள்ளே எடுத்தோடனே ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கேஸ், வாரண்டி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்துருக்கு. நெக்ஸ்ட் மொபைல் ஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சார்ஜர் வந்திருக்கு. இது 18 வாட் அடாப்டர் அண்ட் ஒரு டைப் சி கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக சிம் எஜெக்டர் டூல் வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் கண்டென்ட் இவ்வளோதான். மொபைல் ஃபோன் பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் விவோ y21 அப்படின்னு ஒரு ஃபோன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோனோட எக்ஸாக்ட் ஸ்பெக்ஸ் தான் இந்த y21A அப்படிங்கிற ஃபோனும். டிசைன், பில் குவாலிட்டி, வெயிட், டிஸ்பிளே எல்லாமே அதே தான். ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் இருக்குது. அது என்னங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அண்ட் அதே ப்ரைஸுக்கு தான் வந்து லான்ச்சும் ஆகிருக்கு. அதை பற்றி நம்ம பேசலாம். இன்னொன்று வந்து என்னென்னா y21E அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃபோன் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி லான்ச் பண்ணாங்க. அது இதை விட ரொம்பவே பெட்டர் ஆப்ஷனாகவும் இருக்குது. ஆனால் அந்த 3 ஃபோனுமே ஒரே ப்ரைஸில் தான் லான்ச் ஆயிருக்கு. அது என்னங்கிறது தெரில. அண்ட் ஏன் விவோ வந்து இப்படி பண்ணுறாங்க, அதை y21 லான்ச் பண்ணி அந்த ஃபோனே வித்துட்டு போயிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஆஃப்லைன் ஸ்டோருக்கு போனீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபோனோட ப்ராசஸர் பற்றி கேட்க மாட்டீங்க, லேட்டஸ்டா அப்படிங்கிறத கேட்பீங்க. y21 லான்ச் ஆகி கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து ஆயிடுச்சு. அதனால லேட்டஸ்ட் ஃபோன் சொல்லி அதை விற்க முடியாது. இப்போ லேட்டஸ்ட்னு சொல்லி இந்த y21A வைக்கலாம். ஆனால் அதே ஃபோன் தான், பேர் மட்டும் தான் மாறி இருக்கு. ஓகே, இவ்வளவுதான். இதான் விவோ நேமிங் வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு புது ஃபோன் கிடையாது, பேர்ல மட்டும்தான் புது ஃபோனு. அதாவது பழைய ஃபோன் தான். சரி, பழசா இருந்துட்டு போது ஃபோன் நல்லா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதை இந்த வீடியோல பார்ப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோட ஸ்பான்சர் A to Z மொபைல். A to Z மொபைலில் எல்லா பிராண்டோட ஆன்லைன் ஆஃப்லைன் மாடல் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாத்தையுமே அவங்க ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பண்ணி தந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு மொபைல் வாங்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இவங்க இந்த எல்லா மாடல்ஸுக்குமே லைவ் டெமோ ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். மொபைல் மட்டும் இவங்ககிட்ட இல்லை, ஸ்மார்ட் டிவிஸும் வந்துருக்கு. அது இல்லாமல் ஆக்சசரிஸுமே வந்து வச்சுருக்காங்க. ஸ்மார்ட் வாட்ச் கூட இருக்குது. மறக்காமல் இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஷாப்போட டீட்டெயில், அட்ரஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஃபோனோட டிஸ்பிளே இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன் நான் டிஸ்பிளே இருந்து ஆரம்பிக்கிறேன்னா, 14,500 ரூபாய்க்கு HD+ஓட IPS LCD பேனலோட வர ஃபோன் இந்த ஃபோன் தான். இந்த செக்மெண்ட்டுக்கு மேக்ஸிமம் ஃபுல் HD+ தான் நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் AMOLED கொடுக்குறாங்க வித் ரெஃப்ரெஷ் ரேட்டோட. ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு IPS LCD பேனல், HD+ ரெசல்யூஷன், 60 Hz ரெஃப்ரெஷிங் ரேட்டோட வருது. அண்ட் பேனல் குவாலிட்டி ஓரளவு நான் ஓகேன்னு சொல்லுவேன். இந்த செக்மெண்ட்டுக்குலாம் சுத்தமாக ஒத்தே வராது. அண்ட் நான் அந்த ஃபோனை மைக்ரோமேக்ஸ் in02 தான் கம்பேர் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா, இந்த ஃபோன் அதை விட 2000 ரூபா ரேட்டு கம்மி. மைக்ரோமேக்ஸ் ஒரு இந்தியன் பிராண்ட் வர, அதனால தான். மைக்ரோமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கள் AMOLED பேனல் ஃபுல் HD ரெசல்யூஷனோட வந்து இருக்கும். அதனால் இந்த ஃபோனோட டிஸ்பிளே எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட ப்ராசஸர். நான் ஒரு சேஞ்சுன்னு சொன்னேன்ல, y21க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா அந்த ப்ராசஸர் தான். ஓகே, அப்போ இங்கே நல்ல ப்ராசஸர் கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் இல்லை. இங்கே மீடியாடெக்கோட ஹீலியோ P22 வந்து கொடுத்துருக்காங்க. அங்கேயாவது P35 இருந்தது, இங்கே P22 தான் இருக்குது. எதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. y21E கூட Snapdragon 680 கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே P22 தான் வந்துருக்கு. அப்படியே மைக்ரோமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஹீலியோ G95 இருக்குது. எங்கேயோ இருக்குன்னு சொல்லலாம் அந்த ஃபோன் பர்ஃபார்மன்ஸில். இந்த ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக ஒர்த்தே வந்து கிடையாது. நீங்கள் கேமிங், டே டு டே யூசேஜ் எதுக்குமே இதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காது. இது 12 nanometerல பில்ட் பண்ண ப்ராசஸர் தான். GPU அதெல்லாம் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு மொக்கையான ப்ராசஸர் தான். நீங்கள் ஒரு ஃபோன் கால், மெசேஜஸ் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா இது வந்து ஓகேவா தெரியலாம். அண்ட் இந்த செக்மெண்ட்டுக்குலாம் சுத்தமாக ஒர்த்தே கிடையாது. ஏன்னா மைக்ரோமேக்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால் பர்ஃபார்மன்ஸ்க்கும் இந்த மொபைல் ஒர்த் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட பில்ட் அண்ட் டிசைன். ஏன்னா பில்ட் அண்ட் டிசைன் தான் ஏமாந்து வாங்கிடுவீங்க. அதனால பில்ட் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். பிளாஸ்டிக் பில்ட் குவாலிட்டி தான். ஃபிங்கர் பிரிண்ட் பயங்கரமா பிக்கப் பண்ணுது. வெயிட் 182 கிராம், திக்னஸ் 8.2 mm வந்து இருக்கு. நல்ல ஒரு காம்பாக்டான டிசைன் தான். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. அதான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். நீங்க y21 இல்லை y21E பார்த்தீங்கன்னா கூட இதே மாதிரி தான் இருக்கும். ஓகே, in02 எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது வந்து கிளாஸ் பில்ல வந்து இருக்கும். இதோட இன்னமும் ப்ரீமியமா இருக்கும். வெயிட் அங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ப்ரீமியம் அங்கே தான் வந்து பெட்டராக இருக்கும். டிசைன் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்னு நான் வந்து சொல்லுவேன்.
ஓவரால் இந்த ஃபோனோட பில்ட் அண்ட் டிசைனுமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். பில்ட் டிசைன் நல்லா தான் இருக்கு. திரும்பியும் இது வந்து ஒரு பழைய ஃபோனோட டிசைன் தான், அதனால பெருசாக ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட கேமராஸ். சரி, விவோனா கேமரா தான் நல்லா இருக்கும், நாங்கள் கேமராக்காக தான் வாங்குவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேமராஸுமே இங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. 13 மெகா பிக்சல் பிரைமரி சென்சர், அடுத்து 2 மெகா பிக்சல் டெப்த், ஏன்னா 2 கேமரா கொடுக்கணும்ல அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இன்னோட்டோட கேமரா செட்டப்னு பார்த்தா 48 மெகா பிக்சல் பிரைமரி அண்ட் 5 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட், 2MP டெப்த் 2MP மேக்ரோன்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நான் இன்னும் அந்த ஃபோனை யூஸ் பண்ணி பார்க்கல, அதை வச்சு நான் கேமரா அதில் பெட்டராகும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆன் ஸ்பெக்ஸ் வச்சு பார்க்கும்போது அது பெட்டராக மாதிரி தான் தெரியுது. அண்ட் இந்த 13MP டே லைட்டில் ஓரளவு நல்ல ஷார்ட்ஸ் வந்து எடுக்கும். நைட் மோட்லாம் இங்கே பேசவே கூடாது, ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லுவேன். செல்ஃபி கேமரா 8 மெகா பிக்சல் ஏதோ ஓகேன்னு சொல்லலாம். கேமராஸ்லாம் இந்த செக்மெண்ட்டுக்கு சுத்தமாக ஒர்த் வந்து கிடையாது. இன்னோட்டுவே கேமராஸ் வந்து கொஞ்சம் கம்மி நான் சொல்லியிருப்பேன், அதை விட படுமோசம்னா அது இந்த கேமராஸ் தான். கேமராஸ்மே இங்கே ஒன்றும் பெருசாக கொடுக்கல, ஃபுல் HD வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியும். கேமரா சாம்பிள்ஸ் நான் முடிஞ்சா காட்டுறேன், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ஏதோ கேமரா கொடுக்கணுமேங்கிறத கொடுத்துருக்காங்க, கேமராக்காகவும் நீங்க ஏமாந்து வாங்கிடாதீங்க. வேற என்னதான் நல்லா இருக்குன்னு கேட்டீங்கன்னா பேட்டரி லைஃப். பேட்டரி லைஃப்னு வரும்போது இங்க 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் 18 வாட் வந்திருக்கு. திரும்பி இன்னோட்டோலையும் இதே கெப்பாசிட்டி தான், ஆனா அங்க 30 வாட் சார்ஜர் தராங்க. 18 வாட் 30 வாட் அப்படி இன்னோட்டோ தான் வந்து ஜெயிக்குது. ஆனா ஏதோ 18 வாட் டீசெண்டா இருக்குன்னு நான் சொல்லுவேன். டைப் சி போல வந்து வருது, ஓரளவு டீசெண்டா சார்ஜிங் வந்து ஆகுது. பேட்டரி லைஃப் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஏன்னா பாரதரம் பவர் எஃபிஷியன்ட் தான், HD+ டிஸ்பிளே தான் இருக்குது. அதனால இந்த 5000 mAh கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஆனா இது வந்து ரொம்ப பெரிய ஆப்ஷனா எனக்கு வந்து தெரியல. ஏன்னா ஃபோன்ஸில் ஒரு சிலது நல்லா இருந்தது, பேட்டரி நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல, எதுவுமே நல்லா இல்லாமல் பேட்டரி கொடுத்துட வேணாம். நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட ரேம் வேரியன்ட் வரும்போது இது 4GB RAM 64GB ரோமோட லான்ச் ஆயிருக்கு. இதுக்கு 1GB எக்ஸ்டெண்டட் ரேம் அப்படிங்கிற இந்த ஃபியூச்சரையும் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து வெறும் கிமிக்ஸ் தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் ஒன்றும் கிடையாது. அண்ட் இந்த ஃபோனோட ப்ரைஸிங் வரும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 14500 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஃபோனோட சாஃப்ட்வேர் வரும்போது ஆண்ட்ராய்ட் 11 தான் ரன் ஆகுது. ஏன்னா இதான் y21 தானே, அதனால அதே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் இருக்காது. ஆண்ட்ராய்ட் 12ஓட கூட இந்த ஃபோன் வந்து வரல. அங்கே இன்னோட்டு ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட இருக்கு. இங்கே ப்ளோட்வேர்ஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. யூஏயும் பெருசாக ஸ்னாப்பியால இல்லை ஸ்மூத்தாகவும் இல்லை, பெர்ஃபார்மன்ஸே இங்கே இல்லாத போது எப்படி இருக்க போகுது. அதனால சாஃப்ட்வேரும் எனக்கு பெரிய அட்வான்டேஜாக தெரியல. அண்ட் ஓவரால் இந்த ஃபோன் எனக்கு ஒரு ஃபோனாகவே தெரியல. ஒரு ஃபோனை நம்ம ரிவ்யூ பண்ணுறோம்னா அதில் பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும். ஆனால் இந்த ஃபோனில் எனக்கு வெறும் நெகட்டிவ் தான் தெரியுது. ஏன் விவோ இப்படி பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இவங்க வந்து y21A அப்படின்னு புது பேரை வச்சு அதே y21A ஏன் இங்க லான்ச் பண்றாங்க, அதுவும் ஒரு டவுன் கிரேடட் வெர்ஷனா, ரொம்பவே ஒரு மோசமான விஷயம் தான். இன்னோ2 இதோட 2000 ரூபாய் கம்மி. அப்படி இருந்தும் எல்லா விதத்துலயுமே இன்னோ2 தான் பெட்ரு. அது ஒரு இந்தியன் போன். நீங்க அதை வாங்குவீங்களா, இல்ல நான் y21 விவோ ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு விவோவை தான் வாங்குவீங்களா? நீங்க ஒரு விவோ ஃபேன்னா கூட விவோ y21 கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஏன்னா நீங்க விவோ y21E வந்து வாங்கலாம், அது இன்னமும் இதோட ரொம்ப பெட்டர் ஆப்ஷன். அங்க ஸ்னாப்டிராகன் 680 ப்ராசஸர் இருக்கும், இதே டிசைன் தான் அங்கேயுமே இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா கூட நீங்க விவோ y21E வாங்கலாம். ஏன்னா இதுவும் அதுவும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமே வந்து இல்லை. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. குறிப்பா விவோ போன் ஆஃப்லைன்ல வாங்குறவங்களுக்கு விவோ y21A டைவர்ஸ் செஞ்சு வாங்க வேணாம். நீங்க y21 வாங்க வேணாம், y21A வாங்க வேணாம். ரெண்டுமே ஒரு ஒஸ்டான ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன். y21A லேட்டஸ்ட் மாடல் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஏமாந்து யாருமே வாங்க வேணாம். அதுக்காக தான் மெயினா இந்த வீடியோ. இந்த போனை பத்தி பேசுறதுக்கு பெருசா ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு டவுன் கிரேடட் போன் தான், ஒன்றும் புதுசா கிடையாது. அதனாலதான் இந்த போனோட ஸ்பெக்ஸை நான் அந்த அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். ஸ்பெக்ஸுமே அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் கொடுக்கல, ஒரு சின்ன சின்ன போன்ல இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா பிரைசிங் மட்டும் 14500 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விவோ போன் தான் வேணும் அப்படின்னா y21E கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை எனக்கு வேல்யூ ஃபார் மணி வேணும்னா இன்னோ2 வந்து வாங்க. நீங்க யோசிச்சு பார்த்துருக்கலாம், நான் இன்னோ2 வாங்க சொல்லிட்டே இருக்கேன், இன்னோ2க்கு ப்ரொமோட் பண்றோம்னு நினைக்காதீங்க. நீங்க வேற போன் கூட வாங்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இந்த போன் ரொம்பவே ஒஸ்ட். நான் ஏன் இன்னோ2ஓட கம்பேர் பண்ணேன்னா, அது ஒரு இந்தியன் பிராண்ட், இதை விட இன்னமும் 2000 ரூபாய் கீழே வந்து வருது. மைக்ரோமாக்ஸ் பிராண்டே இப்படி லான்ச் பண்ணும்போது விவோ ரொம்ப நாளா லான்ச் பண்றவங்க இப்படி லான்ச் பண்ணி வச்சிருக்காங்களே அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து இன்னோட்டோட கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த போனை யாரும் வாங்க வேணாம் தான் நான் கடைசி வரைக்கும் சொல்லியிருப்பேன். அதனால யாரும் தப்பி தவறி வாங்கிடாதீங்க. ஒருவேளை வாங்கிட்டீங்கன்னா அவ்வளோதான் உங்க அமௌண்ட். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.